ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சவுத்ரன் ரயில்வே ஜோனோட சென்னை ஜோனோட எக்ஸாம் எப்போங்கிற ஒரு முக்கியமான அறிவிப்பு தான் நம்ம பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட 2 to 3 இயர்ஸ்க்கு மேலே வெயிட் பண்ணியாச்சு. சும்மா ரொம்ப அவரோட எதிர்பார்த்து இந்த எக்ஸாம் வந்து இப்போ அப்டேட் விட்ருக்காங்க. அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்ப்போம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா சென் நம்பர் RRC 1 2019 லெவல் 1 போஸ்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா phase 3 கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்களா, phase 3 இஸ் scheduled ஃப்ரம் 8/09/2022 to 19/09/2022. அதாவது பார்த்திங்கன்னா இப்போ நமக்கு 2 டேட் கொடுத்துருக்காங்க. எப்போ இருங்குன்னு பார்த்திங்கன்னா செப்டம்பர் 8லேருந்து செப்டம்பர் 19 வரலும் கொடுத்துருக்காங்க. யார் யாருக்கெல்லாம் கொடுத்துருக்காங்கன்னு பார்த்திங்கன்னா ஈஸ்ட் கோஸ்ட் ரயில்வே புவனேஸ்வர், நார்த் ஈஸ்ட் ஃப்ரான்டியர் ரயில்வே கவுஹாத்தி, நார்த்ரன் ரயில்வே நியூ டெல்லி, சவுத்ரன் ரயில்வே சென்னை. ஸோ இந்த 4 ஜோனுக்கு கொடுத்துருக்காங்க. ரிமைனிங் பேசஸ் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து நடக்காதவங்களுக்குலாம் பின்னாடி வந்து RRC வில் பி அனௌன்ஸ்டு இன் டியூ கோர்ஸ், பின்னாடி வந்து சொல்லுவாங்க. ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியமான அப்டேட்டுங்க. இப்போ phase 2 நடந்துகிட்ருக்கு, ஸ்டார்ட் ஆயிடுச்சு. phase 1 முடிஞ்சிருச்சு ஆல்ரெடி. அதே மாதிரி பார்த்திங்கன்னா அந்த எக்ஸாம் சிட்டி டேட்டை நீங்கள் பார்த்துக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா எப்போ சொல்லியிருக்காங்கன்னா வர்ற ஆகஸ்ட் 30 ஈவினிங் 7 மணிக்கு வந்து பார்த்திங்கன்னா சொல்லியிருக்காங்க. அப்போ வந்து உங்களுடைய எக்ஸாம் சிட்டியும் டேட்டையும் வந்து நீங்கள் அந்த லிங்க் மூலிமா நம்ம பார்த்துக்கலாம். அதுவும் இல்லாமல் நெக்ஸ்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா SCST கேண்டிடேட்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ட்ராவல் அத்தாரிட்டி வந்து பார்த்திங்கன்னா லிங்க் ஃபார் டவுன்லோடிங் த ட்ராவல் அத்தாரிட்டி வந்து அதையும் வந்து லேட்டஸ்ட்டாக வந்து 14 அது 2 மணிக்கு விடுவாங்க. எப்போன்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 1 ஆன் த அஃபிஷியல் வெப்சைட் ஆஃப் ஆல் RRBs. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா டவுன்லோடிங் ஆஃப் கால் லெட்டர் வில் ஸ்டார்ட் 4 days பீரியட் டு எக்ஸாம் டேட் மென்ஷன்ட் இன் எக்ஸாம் சிட்டி அண்ட் டேட் இன்டிமேஷன் லிங்க். ஸோ கரெக்டாக அந்த டேட்டுக்கு வந்து 4 நாளைக்கு முன்னாடி வந்து கால் லெட்டர் நம்ம டவுன்லோட் பண்ணிக்கலாம் ஆஸ் யூஸ்வல். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட்டு ஆதார் லிங்க்டு பயோமெட்ரிக் ஆத்தென்டிகேஷன் ஆஃப் கேண்டிடேட்ஸ் வில் பி டன் இன் த எக்ஸாம் சென்டர் பீரியட் டு என்ட்ரி இன் தி எக்ஸாம் ஹால். நெக்ஸ்ட்டு முக்கியமாக என்ன சொல்கிறாங்கன்னா ஆதார் லிங்க்டு பயோமெட்ரிக் ஆத்தென்டிகேஷன் ஆஃப் கேண்டிடேட்ஸ் வந்து பார்ப்பாங்கன்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா கேண்டிடேட்ஸ் ஆர் ரெக்வயர்ட் டு பிரிங் தேர் ஒரிஜினல் ஆதார் கார்டு. ஸோ ஜெராக்ஸ் எதுவும் எடுத்துகிட்டு போயிடக்கூடாது, நீங்கள் வந்து முக்கியமாக ஒரிஜினல் ஆதார் கார்டை எடுத்துகிட்டு போகணும். Candidates are advised to refer only to the official website of RRBs for latest updates on the recruitment process. Please don't be misled by unauthenticated sources. ஸோ அஃபீஷியல் வெப்சைட்டில் போட்டால் மட்டும் நம்புங்க, வேறு யார் சொன்னாலும் நீங்கள் நம்பாதீங்க. மற்றது வந்து நீங்கள் வந்து நம்ம அஃபீஷியல் வெப்சைட்டில் நீங்கள் ஒரு தடவை சொன்னாலும் சரி, நீங்கள் அடுத்து இன்னொரு தடவை செக் பண்ணிக்கோங்க, சரிங்களா? பிவேர் ஆஃப் டவுட்ஸ் ஹூ ட்ரை டு மிஸ்கைட் கேண்டிடேட்ஸ் வித் ஃபேக் ப்ராமிஸ் ஆஃப் அப்பாயின்மெண்ட் ஃபார் ஜாப்ஸ் ஆன் இல்லீகல் கன்சிடரேஷன். ஸோ எதையும் நம்பாதீங்கன்னு சொல்கிறாங்க. RRB செலெக்ஷன் ஆர் பேஸ்ட் ஆன் கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட் அண்ட் ரெக்ரூட்மெண்ட் இஸ் பேஸ்டு ஒன்லி ஆன் த மெரிட் ஆஃப் த கேண்டிடேட்ஸ். ஸோ நம்ம முக்கியமாக தெரிஞ்சுக்க வேண்டியது phase 3 சவுத்தர்ன் ரயில்வேக்கு எப்போ ஸ்டார்ட் ஆக போகுதுன்னு பார்த்திங்கன்னா செப்டம்பர் 8லேருந்து செப்டம்பர் 19 வரலும் நடக்க போகுதுங்க. ஸோ ரொம்ப ப்ரிப்பேராக இருந்துக்குங்க. ஸோ நம்ம சேனலில் இப்போ நடந்துகிட்ருக்க phase 1 phase 2 எக்ஸாமுடைய கொஸ்டின்ஸ் வந்து செப்பரேட்டாக குவிஸ் மூலமாக நம்ம கண்டக்ட் பண்ணி கொடுக்க போகிறோம். ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இது தெரியாதவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.